ஹலோ ஹாய் எவ்ரிவன், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? குட். இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா யூரேகா ஃபோர்ப்ஸ் உடைய வேக்யூம் கிளீனர் பார்க்க போறோம். வெட் அண்ட் ட்ரை அல்டிமோ என்ற மாடல். இது வந்து ஃபெஸ்டிவல், தீபாவளி ஃபெஸ்டிவல் சீசன் டிஸ்கவுண்ட் கொடுத்துருந்தாங்க. 5499 rupees, ஜஸ்ட் ஒன் டே டெலிவரி. ஸோ ஆர்டர் பண்ணேன். ஸோ வந்துடுச்சு. நம்ம அன்பாக்ஸ் பண்ணி பார்த்துடலாம். ஸோ ஏற்கனவே டேப் ஓப்பன் பண்ணி வச்சுட்டேன். இது வந்து பேசிக்காக வெட்டும் மாப் பண்ணும், விச் மீன்ஸ் இந்த வாட்டர் கீழே இருக்குன்னா மாப் பண்ணிக்கலாம், ட்ரையும் மாப் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு என்ன எக்ஸசைஸ் எல்லாங்கிறத பார்த்துக்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே நம்மளுக்கு ஓகே இது வந்து டஸ்ட் பேக், நல்ல பெரிய பேக் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஆக்சுவலி 20 லிட்டர்ஸ்னு சொன்னாங்க. இது கண்டெய்னர் மாதிரி இருக்கும். தெர்மாகோல் ஃபார் சேஃப்டி. ஓகே, என்னது அக்சசரிஸ் இல்லை. ஓகே, இதுதான் அந்த வெட்டுக்கு யூஸ் பண்ணுற ரப்பர் மாதிரி இருக்கும் பாருங்க. திஸ் கேன் பி யூஸ்டு ஃபார் வெட் மாப்பிங். ஓகே, ஓகே. இந்த பிரிசில்ஸ் இருக்குது தெரியுதுங்களா? அது இந்த பிரிசில்ஸ் வந்து ஃபார் ட்ரை மாப்பிங்க்கு யூஸ் பண்ணிக்கிறது, நார்மல் டஸ்ட் எல்லாத்துக்கும். ஓகே, சூப்பர். இது வந்து மெட்டலா இல்லைன்னு ஐ மீன் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலான்றது தெரியல, பட் இட் லுக்ஸ் குட், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இது வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான், நல்லா தெரியுது. இந்த லிவர் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அது ஃப்ரீ ஆகும். லாக் டைப். அவ்வளோதான், நல்ல லென்த்தியாக இருப்பாங்க. அது குட். ஓகே, நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா வேக்யூம் கிளீனர் வெளில எடுக்கலாம். பாக்ஸ் தேவை. ஓகே, ஒயர். ஓ மை குட்னஸ், எவ்வளோ ஒயர் கொடுத்துருக்காங்க, எவ்வளோ லென்த்து. அப்படியே ஒரு 200 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 250 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு அப்படியே ஒரே ஸ்டிச்சில் போடலாம் போல இருக்குது. பரவாயில்ல, குட். ஸோ இதுதான் அந்த யூரேகா ஃபோர்ப்ஸ் வேக்யூம் கிளீனர் வெட் அண்ட் ட்ரை சொன்னது. இது வந்து 1400 வாட்ஸ். இது IPX 4 ரேட்டிங், விச் மீன்ஸ் ஸ்பில் ப்ரூஃப் தான். இது வந்து நீங்கள் வாட்டர்லாம் மேலே ஊற்றிட்டிங்கன்னா தென் இது வந்து ஹவு எஃபெக்டிவாக ஒர்க் ஆகுன்றதுன்னு தெரியாது. IPX 4, ரிமெம்பர். ஓகே, இது என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒயர் வந்து ரொட்டேட் பண்ணி வைக்கிறதுக்கு இந்த இதில் வச்சுருக்காங்க. அண்ட் திஸ் இஸ் ஃபார், இந்த ஹோல் வந்து ஃபார் ப்ளோயர், ரப்பர் மெஷ் கொடுத்துருக்காங்க. ஓகே, இது வந்து என்னன்றது காமிக்கிறேன். இது வந்து ஆன் ஆஃப் சுவிட்ச். ஓகே, தென் திஸ் இஸ் செக்ஷன். அப்படின்னா இது செக்ஷனுக்கான டியூப் உள்ளே இருக்குது, நான் காமிக்கிறேன். இது ஓப்பன் பண்ணுறது எப்படின்னா, இந்த சைடு லிவர் இருக்கும், இந்த லிவர், இந்த பக்கம் இன்னொரு லிவர் இருக்குது. ஓப்பன் பண்ணணும், ஜஸ்ட் ஃபிளிப் இட், ஓப்பன். இதுதான் அந்த காரில் ஏர் ஃபில்டர் வரும்ல, அது மாதிரி இருக்கிறது இது ஃபில்டர். ஓகே, மெயினான விஷயம் பைப். இது எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும்? ரொம்ப ஈஸி. இதுக்குள்ளது ரொட்டேட் உள்ள இன்சர்ட் பண்ணிவிட்டு அவ்வளோதான், ரொட்டேட், லாக் ஆகிடும், ஃபினிஷ். ஸோ இன்னும் ரெண்டாக வந்துட்டு அவ்வளோதான், ஃபினிஷ்ட். வேண்டியது அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஓகே, இது எப்படி யூஸ் பண்ணணும்? அதுக்கு முன்னாடி இதுக்கான வீல்ஸ், 4 வீல்ஸ் வந்துடும். தென் யூ ஹேவ் தட் ஒரு என்னது பஞ்சு மாதிரி ஒரு மெட்டீரியல். இது வந்து எதுக்குன்னா வெட் மாப்பிங் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த டைம் வந்து இது கவர் பண்ணிட்டு யூஸ் பண்ணுறது. இது எடுத்துக்கணும். ஆக்சுவலி வி ஹேவ் டு ரிமூவ் திஸ் வைல் வெட் மாப்பிங். இது ட்ரைக்கு அப்படி யூஸ் பண்ணிக்கலாம். உள்ள யூசர் மேனுவல், இது இந்த ஸ்மால் பீஸ் வந்து கர்டன்ஸ் ஆர் பெட்டு, சோஃபா யூஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஈவன் காரில் அந்த லெதர் சீட் இல்லை, நான் சொல்கிறது ரெக்ஸின் கூட இல்லை. இப்போது அந்த சாஃப்ட் மெட்டீரியல், துணி மாதிரி மெட்டீரியல் இருக்கும், அதுக்கெலாம் வந்து வேக்யூம் போடணும்னா இது யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல செக்ஷன் இது. இது வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதில் வந்துட்டு 20 kPa செக்ஷனுடைய
ப்ரெஷர் சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து 20 kps வெரி குட் சக்ஷன். இது இதோட நிறையவே இருக்குது, பட் இந்த பட்ஜெட்டில் வந்துட்டு இட்ஸ் ரியலி குட் சக்ஷன் நான் சொல்லுவேன். இது வந்து இந்த கார்னர்ஸ் க்ளீன் பண்ணுறது, எக்ஸாம்பிள் லைக் திஸ் கைண்ட் ஆஃப் கார்னர்ஸ், இங்கே ஃப்ளோர் சொல்லலை, சீலிங்கில் கார்னர்ஸ் இருக்குன்னா யூஸ் பண்ணிக்கலாம் இது. அண்ட் ஆல்சோ சோஃபா இருக்குது அதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம் இது. ஸோ பேசிக்காக வந்து இது அப்படியே ஃபிக்ஸ் பண்ண வேண்டியது முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அது வெரி சிம்பிள். தென் இது சொன்னல, இந்த எதுக்கு சொல்லி சொன்னல 3 இது இதுக்கு தான். இப்படி இது ஃபிக்ஸ் பண்ணிட்டோன்னா எதுக்குலாம் இது இப்போ அக்சசரிஸ் வைக்கிறீங்கன்னா இதில் வச்சுக்கலாம். அக்சசரிஸ் அதுக்கு தான் யூஸ் பண்ணதப்போ இந்த டியூப் நீங்கள் இப்படி ஃபிக்ஸ்டாக பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அதுக்கு தான் இது. ஓகே, முக்கியமானது இது யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி டஸ்ட் பேக் நம்ம கொடுத்தாங்களே அதை நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும். இது வந்து ஃபுல்லாகவே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான் இருக்குது, ஃபுல்லாக ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான் உள்ள. இதுக்குள்ளே வந்துட்டு ஒரு உள்ளே ஒன்று இருக்கும், இதை தான் நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும். இந்த இடத்துல தான் நம்ம இந்த பேக் டஸ்ட் பேக் ஃபில்அப் பண்ணணும். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். அவ்வளோதான், டஸ்ட் பேக். ஓகே, இது நெக்ஸ்ட் நம்ம வீல் ஃபிக்ஸ் பண்ணணும். இந்த வீல் ஃபிக்ஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸி. கேட்ச் இந்த க்ரூவ்ஸ் மாதிரி இருக்கும், இந்த லைனாக இருக்கும். இதில் இது அப்படியே ஜஸ்ட் இன்சர்ட் பண்ண வேண்டியது தான். அவ்வளோதான், ஃபினிஷ்ட். That's it. You're done. Now let's connect this. நல்லா ரொட்டேட் பண்ணிடுங்க. இது என்றைக்குமே வந்து லூஸாக விட்டுட்டிங்கன்னா மேபி ஏர் லீக் ஆகலாம், சக்ஷன் வந்துட்டு வேண்டிய சக்ஷன் இருக்காது. ஸோ என்ஷூர் இட் இஸ் லாக்டு கம்ப்ளீட்லி. த்ரெட் டைப் மாதிரி இருக்கும், ஆனால் த்ரெட் இல்லை, த்ரெட்டு தான் இது. நல்லா டைட் பண்ணுங்கள். திருப்பி லாக் பண்ணுற அளவுக்கு டைட் பண்ணால் போதும், ரொம்ப அடித்து உடச்சிடாதீங்க. ஓகே, நவ் யூ ஃபிக்ஸ் திஸ். இது ஃபிக்ஸ் பண்ணும்போது எப்படி பண்ணணும்னா, ஜென்ரலாக இந்த ஃபோர்ப்ஸ்ன்னு இருக்குது பார்த்தீங்களா, இது ஃப்ரண்ட்டில் வரணும். ஏன்னா இந்த இடத்துல பிளாஸ்டிக்கில் வந்துட்டு ஒரு க்ரூவ் மாதிரி கொடுத்துருப்பாங்க குட்டியாக. இந்த லிவர் வந்து இதை லிஃப்ட் பண்ணிவிட்டு லாக் பண்ணணும். அப்போ தான் அந்த ஏர் வந்து கரெக்டாக லீக் ஆகாமல் இருக்கும். தட்ஸ் இட், ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. வெரி சிம்பிள். வெட் மாப்பிங் மட்டும் எப்படி யூஸ் பண்ணலான்றது நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அடுத்த வீடியோ தரேன். இது ட்ரை மாப்பிங், இது டஸ்ட் எப்படி கரெக்ட் பண்ணுறதுன்றது பார்க்கலாம். இது வந்து எக்ஸ்ட்ரீமா வந்து இது வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீம்லி சக்ஷன், பயங்கரமாக இருக்குது சக்ஷன். இது ரொம்ப கிளாசிக்காக இருக்குது. அது வந்து ஃப்ளோர் மாப் பண்ணால் தெரியும் நினைக்கிறேன். ஏன்னா அது ரொம்ப எக்ஸ்ட்ரீம் சக்ஷன், நல்லா தெரியுது டிஃப்ரென்ஸ். ஏன்னா முன்னாடி நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம் யூரேகா ஃபோர்ப்ஸ் வேக்யூம் கிளீனர். அது வந்து ஸ்மால் டிஎக்ஸ்ன்ற ஒரு மாடல், ரொம்ப பேஸ் மாடல். அது வெட் அண்ட் ட்ரைலாம் இல்லை, வெறும் ட்ரை தான். அது ஓரளவுக்கு ஆவரேஜாக தான் இருந்துச்சு. பட் திஸ் இஸ் தெரிஞ்சு ரொம்ப பவர் நல்லா தெரியுதுன்னா அந்த கையில் சக் பண்ணும்போது தெரியுது அந்த எவ்வளோ தூரம் செக்ஷன் இருக்குதுன்ட்டு. ஸோ இது ஏன் முக்கியமாக நம்ம யூஸ் பண்ணணும், செக்ஷன் எதுக்கு இம்பார்ட்டண்ட்னா
நம்ம ஃப்ளோரில் வந்துட்டு எவ்வளோ டஸ்ட் இருக்குன்றது நமக்கு தெரியாது. சில வேக்யூம் கிளீனர் நல்லா வேக்யூம் போடும், பட் நீங்கள் குனிஞ்சி ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா அந்த மேலே ஒரு லேயர் அப்படியே தெரியும் டஸ்ட்டில். அந்த டஸ்ட்லாம் இருக்கக்கூடாதுன்னா நல்ல ஒரு சக்ஷன், இது மாதிரி ஒரு ஒரு இவ்வளோ எக்ஸ்ட்ரீம் செக்ஷன் இருக்குது. இதோட பெட்டர் செக்ஷன்ஸ் இருக்குது. இப்போ 20ன்றது நல்ல செக்ஷன் மார்க்கெட்டில் நான் ரிவ்யூ பார்க்கும்போது 20 இஸ் வெரி குட் ஃபார் ரூம் பர்பஸ் சொல்லியிருக்காங்க. ஸோ இது மாதிரி செக்ஷன் இருக்குது, வாங்கிக்கோங்க. இந்த ஃப்ளோர் வந்து மெயின்டைன் பண்ணிக்கலாம், வீடு டஸ்ட் இல்லாமல் இருக்கலாம். ஸோ நோ டஸ்ட் அலர்ஜி, ஸோ வி கேன் ஸ்டே ஹெல்த்தி. இது வந்து இட்ஸ் நாட் அபவுட் ப்ரைட். இது 5500 வந்து ப்ரைடு ஒன்றும் இல்லை. இட்ஸ் ஆக்சுவலி ஃபார் அவர் ஓன் சேஃப்டி அண்ட் ஓன் வெல்னஸ் தான். டஸ்ட்டு வந்து இருக்கிறதுன்றது ரொம்ப ப்ராப்ளம். டஸ்ட் இல்லாமல் இருக்கிறதுன்றது என்றைக்குமே பெஸ்ட்டு. ஸோ யூஸ் வேக்யூம் கிளீனர் முடிஞ்ச வரைக்கும் வீட்டில் அண்ட் ஸ்டே ஹெல்த்தி. ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா எனக்கு பிங்க் பண்ணுங்கள், நான் பார்த்துட்டு உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். டில் தென் டேக் கேர் யுவர் செல்ஃப் அண்ட் எவ்ரி ஒன் டேக் கேர். Bye bye.